வெல்கம் டு கல்பனா பிளாசா. இன்னைக்கு கல்பனா பிளாசாவில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் டூர். ஸோ கல்பனா பிளாசாவில் இது வரைக்கும் நீங்கள் எப்போவுமே ரெசிபீஸ் பார்த்துருப்பீங்க, இன்னும் நிறைய விஷயங்களும் பார்த்துருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ஃப்ரிட்ஜ் டூர் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஃப்ரிட்ஜ் டூர் ஸ்டார்ட் பண்ணலாம். இங்கே பாருங்கள், இதுதான் எங்களோட ஃப்ரிட்ஜ். ஸோ இந்த ஃப்ரிட்ஜ் என்ன ஃப்ரிட்ஜ் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இது எல்ஜியோட 470 லிட்டர்ஸ் ஃப்ரிட்ஜ். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம டாப்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இது ஃப்ரெஷ் ஜோன் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஃப்ரெஷ் ஜோனில் நீங்கள் மீட்டாக இருக்கட்டும், ஃபிஷ்ஷாக இருக்கட்டும், எது வேணாலும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இங்கே நான் மில்க் பேக்கெட்ஸ் வச்சுருக்கேன். சம்மருன்றதுனால எப்போவுமே எங்களோட ஃப்ரிட்ஜில் கேர்டு இருக்கும். ஸோ கேர்டும் வாங்கி வச்சுருக்கேன் நான். இங்கே பார்த்தீங்கன்னா மில்க் மெய்டும் வச்சுருக்கேன். இது எங்களோட ரெசிபீஸ்க்கு நாங்கள் யூஸ் பண்ணுறதுக்காக. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா எங்களோட ஃப்ரெஷ் ஜோன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கண்டெய்னர் ஸ்டோரேஜ் பிளேசஸ். ஸோ இதில் எப்போவுமே நான் பெரிய பெரிய பாக்ஸஸ்லலாம் வைக்க மாட்டேன். இந்த மாதிரி சின்ன சின்ன பாக்ஸஸில் தான் நான் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். ஏன்னா பெரிய பாக்ஸஸில் நிறைய ஆக்கிபை ஆகும். அதனால சின்ன சின்ன பாக்ஸஸில் தான் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிங்கன்னா நீங்கள் எப்போவுமே இது ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது நெக்ஸ்ட் பார்ட். ஸோ இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் தோசை மாவு, இட்லி மாவு எல்லாம் வச்சுருக்கேன். ஸோ இது நான் ரெண்டுக்குமே ஒரே கலர் பாக்ஸஸ் யூஸ் பண்ணுறதுனால இட்லி மாவுக்கு இந்த பாக்ஸும், தோசை மாவுக்கு இந்த பாக்ஸும் வச்சுருக்கேன். ஸோ இதில் என்ன டிஃப்ரென்ஸ், எப்படி டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இங்கே ஒரு சிம்பிள் வச்சுருக்கேன். இது என்ன சிம்பிள்னு பார்த்தீங்கன்னா, நான் இங்கே நெயில் பாலிஷில் ஒரு சிம்பிள் வச்சுருக்கேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா தோசை மாவு, இது பார்த்தீங்கன்னா இட்லி மாவு. இதுதான் நான் டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்காக. ஸோ இது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இங்கே 4 பாக்ஸஸ் கொடுத்துருக்காங்க. 2 பிங்க்கில் கொடுத்துருக்காங்க, 2 ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. இந்த பாஸ்கெட்டை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சின்னதாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது புல் ட்ரே மாதிரி நீங்கள் அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே இதில் பார்த்தீங்கன்னா நான் ஜிஞ்சர் போட்டு வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா நான் லெமன் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இது எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அடுத்தது கீழே பார்த்தீங்கன்னா நான் இங்கே கோகோனட் போட்டு வச்சுருக்கேன். இதை நான் எக்ஸ்பேண்ட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த கோகோனட் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக நான் கீழே ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். இந்த பாக்ஸ் பாருங்கள், நான் உங்களுக்கு காமிக்கிறேன் இதை எப்படி கான்ட்ராஸ்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கம்ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி நீங்கள் எக்ஸ்பேண்ட் கூட பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் எங்களோட கண்டெய்னர் பாஸ்கெட்ஸ். இது நாங்கள் அமேசானில் வாங்கினது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கண்டெய்னர். இதில் நான் கருவேப்பிலை ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதுவும் அதே மாதிரி பச்சை மிளகா போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன் நான். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளோட பாஸ்கெட், அதாவது ஃப்ரூட் அண்ட் வெஜிடபிள் பாஸ்கெட். இங்கே 2 மோட்ஸ் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா. ஃப்ரூட் மோட் ஒன்று, வெஜிடபிள் மோட் ஒன்று. இப்போ நான் இதில் வெஜிடபிள் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறதுனால இதை வெஜிடபிள் மோடில் போட்டிருக்கேன். அப்படியே ஃப்ரூட்ஸ் நீங்கள் ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா இதை இந்த மாதிரி ஃப்ரூட் மோடுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரூட் மோடு வெஜிடபிள் மோடுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரூட் மோடில் உங்களுக்கு இந்த மாதிரி ஏர் போகிறதுக்கு கேப் இருக்குது. அதே வெஜிடபிள் மோடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏர் போகாமல் இருக்கிறதுக்கு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இப்போ நான் இதில் வெஜிடபிள்ஸ் மட்டும் ஸ்டோர் பண்ணியிருக்கிறதுனால வெஜிடபிள் மோடில் வச்சுருக்கேன். ஸோ இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் நான் இந்த மாதிரி ஒரு பேக்கில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த பேக்கும் பார்த்தீங்கன்னா நான் அமேசானில் தாங்க ஆர்டர் பண்ணேன். ஸோ இது கண்டெய்னர் பேக்ஸ். ஸோ இந்த பேக் பார்த்தீங்கன்னா அரவுண்ட் 12 பீசஸ் இருக்குது. டிஃப்ரெண்ட் சைஸஸில் கிடைக்கும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா நான் பிக்கெஸ்ட் சைஸில் போட்டு வச்சுருக்கேன். இதே மாதிரி இன்னும் 2 சின்ன சைஸஸ் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த 12 பீசஸ் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 300ங்க இதோட காஸ்ட். அதே மாதிரி நான் இங்கே கொஞ்சம் கீரையும் வச்சுருக்கேன். ஸோ இதுதான் எங்களோட வெஜிடபிள் பாஸ்கெட். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் இதை சொல்லவே மறந்துட்டேன் பாருங்கள். இங்கே நான் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். இது என்ன ஷீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேசிக்லி நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது ஏதாவது கீழே செந்திடுச்சுன்னா நம்மளுக்கு ஃப்ரிட்ஜே ஃபுல்லாக துடைக்க வேண்டியதாக இருக்கும். ஏன்னா அதுக்குள்ளே ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நான் இங்கே கீழே டிரான்ஸ்பரண்ட் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். இதையும் பார்த்தீங்கன்னா நான் அமேசானில் தாங்க வாங்கியிருக்கேன். இது ஒரு 3 மீட்டர்ஸ் ஷீட் ரோல் கொடுத்துருக்காங்க. அது அரௌண்ட் 200 300 தான். ஸோ இதையும் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் விழுந்துருச்சுன்னா நீங்கள் ஈஸியாக இது மேலேயே க்ளீன் பண்ணிக்கலாம். இல்லாட்டி அந்த ஷீட்டை எடுத்து கூட க்ளீன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த ட்ரே எடுக்க வேண்டிய அவசியமே இருக்காது.
ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த செக்மெண்ட் ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ரைட் சைட் தாங்க திரும்ப போகிறோம். ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா எக் ட்ரே. ஸோ இன்றைக்கி வந்து என் வீட்டில் எக் இல்லாததுனால வந்து நான் இங்கே கொஞ்சம் சாக்லேட்ஸ் வச்சுருக்கேன். ஸோ சாக்லேட்ஸ் எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து நெயில் பாலிஷ் செக்ஷன். ஸோ இந்த நெயில் பாலிஷில் வந்து எக்கச்சக்கமான நெயில் பாலிஷஸ் இருக்கும். இதில் இல்லாத கலரே கிடையாது. அதுக்கேற்றபடியே வந்து இங்கே நெயில் பாலிஷ் ரிமூவரும் வச்சுருக்கேன். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான செக்ஷன். ஸோ இந்த செக்ஷனில் நான் என்னெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து கிசான் ஃப்ரூட் ஜாம் அதை ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து முந்திரி, இதை வந்து ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன், ஏர்டைட் கண்டெய்னரில். அதே மாதிரி இதுவும் பார்த்தீங்கன்னா வந்து காஞ்ச திராட்சை, அதையும் வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா வந்து சாண்ட்விச் ஸ்ப்ரெட். ஸோ இது என்னோடய கல்பனா பிளாசா ரெசிபீஸ்க்காக நான் யூஸ் பண்ணுறது. இது பார்த்திங்கன்னா வந்து என்னன்னு யோசிப்பீங்க, எல்லாருக்கும் ஊர்க்கான்னு தெரியும். ஆனால் என்ன ஊர்க்கா, இதில் என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குது அப்படின்றத நான் சொல்ல போகிறேன். ஸோ என்னோடய கல்பனா பிளாசாவில் ஒரு 10 months முன்னாடி வந்து நான் ஒரு மாங்காய் ஊர்க்கா போட்டிருந்தேன். மேங்கோ பிக்கல் இன் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெசிபி போட்டிருந்தேன். ஸோ அதே மாங்காய் ஊர்க்கா தான், நான் அப்போ செஞ்ச மாங்காய் ஊர்க்கா தான் வந்து இன்னுமே வந்து கெடாமல் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதுதான் ப்ரூஃப். பார்த்தீங்கன்னா வந்து அந்த மாங்காய் ஊர்க்கா கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இன்னுமே வந்து இது ஒரு 10 months ஆகுது. இன்னுமே இது கெட்டு போகாமல் நான் அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதோட அடுத்த செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நான் சாஸஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இது என்ன சாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் சில்லி சாஸ், சோயா சாஸ், இது வந்து டார்க் சோயா சாஸ், இது வந்து லைட் சோயா சாஸ். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது வந்து க்ரீன் சில்லி சாஸ். ஸோ இதையும் நான் இங்கே வச்சுருக்கேன். இது கூடவே வந்து நான் இங்கே வந்து ஹர்ஷீஸ் சாக்லேட் சிரப் என்னோடய டிஷ்ஷஸ்க்காக யூஸ் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். இது பின்னாடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கு பின்னாடி வந்து மைனீஸ், எக்லெஸ் மைனீஸ் வச்சுருக்கேன். அதே மாதிரி இங்கே வந்து சாண்ட்விச் ஸ்ப்ரெட் வச்சுருக்கேன். இதுவுமே பார்த்தீங்கன்னா வந்து இதுவும் ஒரு சாண்ட்விச் ஸ்ப்ரெட் தான். ஸோ 2 types ஆஃப் சாண்ட்விச் ஸ்ப்ரெட் இங்கே வாங்கி வச்சுருக்கேன். ஸோ அடுத்த செக்மெண்ட் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா வந்து இங்கே இருக்குது. இதில் வந்து மோஸ்ட்லி வந்து நான் எப்போவுமே வந்து சீஸ், பட்டர் இதெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஸ்லைஸ் சீஸ் நான் வச்சுருக்கேன். அடுத்ததாக வந்து பட்டர் கீழே வச்சுருக்கேன். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து என்னோடய நிறைய ரெசிபீஸ்க்கு நான் இது யூஸ் பண்ணியிருப்பேன். இது வந்து இந்த எப்படி சொல்கிறது, நம்மளோட டெக்கரேட்டிவ் பால் டாப்பிங்ஸ், இதெல்லாம் என்னோடய சாக்கோ பால்ஸ்க்கு யூஸ் பண்ண டாப்பிங்ஸ். இது கூடவே பின்னாடி பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து சாக்கோ சிப்ஸ் வச்சுருக்கேன். ஸோ இது எல்லாத்தையும் வந்து காற்று போகாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு கிளிப் போட்டு நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அடுத்தது என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கு கீழவே வந்து நான் பீஸா டாப்பிங் சாஸ் இங்கே வச்சுருக்கேன். அதுக்கு கீழவே வந்து ரெட் சில்லி சாஸும் வந்து கொஞ்சம் வச்சுருக்கேன் பேக்கெட்ஸில். இது பார்த்திங்கன்னா வந்து ஷெஷ்வான் சட்னி, இதையும் வந்து வச்சுருக்கேன். ஸோ இது வந்து இது மட்டும் இல்லாமல் இந்த செக்மெண்ட்டில் வந்து சப்போஸ் நான் பன்னீர் வாங்கினேன்னா அதையுமே வந்து இதில் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். ஸோ அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட வாட்டர் பாட்டில் செக்ஷன். ஸோ இந்த வாட்டர் பாட்டில் செக்ஷனில் வந்து எப்போவுமே வந்து 4 bottles, இது சம்மர் சீசனுன்றதுனால கோல்டு வாட்டர் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஸோ எப்போவுமே வந்து வாட்டர் இதில் ஃபுல்லாகவே இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் வந்து இங்கே சோடா வச்சுருக்கேன். ஸோ எப்போயாவது வந்து டைஜஷன் ப்ராப்ளம் இருந்ததுன்னா சோடா. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நான் டொமேட்டோ சாஸ், இந்த டொமேட்டோ சாஸ் வந்து நான் 2 flavors வாங்கி வச்சுருக்கேன். ஒன்று வந்து ஹாட் அண்ட் சார் வந்து டொமேட்டோ சாஸ் இது பார்த்தீங்கன்னா, இன்னொன்று வந்து ஸ்வீட் டொமேட்டோ சாஸ். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்வீட்டு. ஸோ பின்னாடி இருக்கிறது வந்து ஹாட் அண்ட் சார் டொமேட்டோ சாஸ். ஸோ இது வச்சுருக்கேன். கடைசி செக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பூ. ஸோ எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, எப்போவுமே ஃப்ரைடே ஆனால் வந்து பூஜை பண்ணுறதெல்லாம் வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட். அதனால வந்து ஸோ இது கடைசி செக்ஷன் கீழே அப்படின்றதுனால இது வந்து பூக்கு அலாட் பண்ணியாச்சு. இங்கே எப்போவுமே வந்து பூ வச்சுருப்போம். ஸோ இங்கே பாருங்கள், நீங்கள் இதுலேயுமே பார்க்கலாம், நான் அந்த ஷீட் வந்து போட்டு வச்சுருக்கேன், டிரான்ஸ்பரண்ட் ஷீட். சப்போஸ் இந்த சாஸ் எதனா கொட்டிடுச்சுன்னா அப்படின்னா நான் வந்து ஒன்லி அந்த ஷீட் மட்டும் எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ ஃபுல்லாக க்ளீன் பண்ணாமல் நான் அந்த ஷீட் மட்டும் எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தாங்க நான் சொல்லியிருக்க சின்ன சின்ன விஷயம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் எல்லா ப்ராடக்ட்ஸுமே வந்து சொல்லியிருக்கேன் எங்கே வாங்கினேன்றதையும். ஸோ இது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்மளோட இந்த செக்ஷன் முடிஞ்சாச்சு. நம்மளோட அடுத்த செக்ஷனுக்கு போகலாம். ஸோ அடுத்த செஷன் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரீசர் தான். ஸோ இந்த ஃப்ரீசர், இந்த ஃப்ரிட்ஜோட மாடல் என்னென்னா இது கன்வெர்ட்டபிள் மாடல். ஸோ இதை வந்து நீங்கள் ஃப்ரீசராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை இதை கன்வெர்ட் பண்ணி ஃப்ரிட்ஜாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நான் இதை ஃப்ரீசராக தான் வச்சுருக்கேன். ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஐஸ் மேக்கர். ஸோ இந்த ஐஸ் மேக்கரில் வந்து நீங்கள் மேலே தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து இந்த மாதிரி ரோல் பண்ணால் போதும்.
ஸோ இதில் பாருங்கள் இந்த ஐஸ் வந்து கீழே வந்து விழுந்திருக்கும். பாருங்கள் உங்களுக்கு ஐஸ் தெரியுது. ஸோ இதுதான் ஐஸ் மேக்கரோட ஸ்பெஷாலிட்டி. ஸோ நீங்கள் வந்து எடுத்து உடைக்க வேண்டிய அவசியமே இருக்காது. அடுத்தது மேலே என்ன கண்டெய்னரில் வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்பீங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நான் வெல்லம் வச்சுருக்கேன். எனக்கு வெளியில் வச்சா வந்து எறும்பு வந்துடும். அதனால் வந்து வெல்லத்தை வந்து ஒரு கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நான் கொஞ்சமாக வந்து கலக்கா வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இதுவுமே வந்து கெட்டு போகாது, ஒன்றும் ஆகாது ஃப்ரீசரில் வச்சா. அடுத்தது நம்ம இந்த பக்கம் திரும்புவோம். இந்த பக்கம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து நான் வந்து மில்க் பவுடர் வச்சுருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் பேக்கெட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மில்க் பவுடர். அடுத்தது வந்து இங்கே கொஞ்சம் நான் வந்து இம்லி சாக்லேட் வச்சுருக்கேன். அது எனக்கு பிடிக்கும், அதனால் வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா பிரெட் க்ரம்ஸ். இது வந்து ப்ரௌன் பிரெட் க்ரம்ஸ். அதே வந்து இந்த பக்கம் பேக்கெட்டில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒயிட் பிரெட் க்ரம்ஸ். இதையும் வந்து ஃப்ரீசரில் வச்சுருக்கேன். இங்கே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நான் டூட்டி ஃப்ரூட்டி. ஸோ டூட்டி ஃப்ரூட்டி 2 கலரில் வந்து இது ஒரு கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே என்ன இது என்ன பார்த்தீங்கன்னா இது வந்து ஆல்மண்ட்ஸ். ஸோ இதையும் வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அதனால் வந்து நான் இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். டெய்லி 2 சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா வந்து ரேசின்ஸ். நான் கீழே வந்து சின்ன டப்பாவில் காமிச்சேன் இல்லையா, இது வந்து பெரிய டப்பாவில் இங்கேயும் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இதுவும் பார்த்தீங்கன்னா வந்து பால் பவுடர், அதாவது மில்க் பவுடர், இதையும் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து கஸ்டர்ட் பவுடர். இது வந்து நான் ரொம்பவே ஃப்ரீக்வெண்ட்டாக என்னோடய ரெசிபீஸ்க்கு யூஸ் பண்ணுவேன். அப்படி நான் ரெசிபீஸ் பண்ணலைன்னா அப்படின்னா ஈவினிங்கில் வந்து ரொம்ப பசி எடுத்துச்சுன்னா வந்து ஃப்ரூட் கஸ்டர்ட் செஞ்சு சாப்பிடுவேன். ஸோ இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரீசெண்டாக வந்து நான் ஃப்ரூட் கஸ்டர்ட் ரெசிபி கூட அப்லோட் பண்ணியிருந்தேன், அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னடா அப்போத்துலேருந்து சவுண்டு வந்துகிட்டே இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பீங்க. இது ஃப்ரிட்ஜோட சவுண்டு தான். ஒரு 5 நிமிஷம் திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிவிடும். அது எப்போ பார்த்தாலும் சவுண்டு போட்டுகிட்டே இருக்கும். ஸோ இது தான் பார்த்தீங்கன்னா எங்களோட ஃப்ரிட்ஜ். ஸோ இப்போ வந்து நான் வெளியில் காமிக்க போகிறேன். இது தான் வந்து ஃப்ரிட்ஜோட அவுட்டர். ஸோ இந்த ஃப்ரிட்ஜோட அவுட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து இங்கே கொஞ்சம் ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் ஒட்டி வச்சுருக்கேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து ஹேண்டில். இதுதான் வந்து ஃப்ரிட்ஜோட ஹேண்டில். இதுவுமே வந்து நான் அமேசானில் தான் ஆர்டர் பண்ணேன். ஸோ இந்த ஹேண்டில், அது இல்லாமல் வந்து கீழே இருக்கிற ஹேண்டில். ஸோ இது 2 ஹேண்டிலுமே வந்து 2 ஹேண்டில். அது இல்லாமல் ஃப்ரிட்ஜோட டாப் கவர், அது வந்து உங்களுக்கு தெரியாது மேலே இருக்கிறதுனால. ஸோ இது 2. அது இல்லாமல் வந்து மைக்ரோவேவ், ஓகேவா, மைக்ரோவேவ் கவர். ஸோ இது எல்லாமே சேர்த்து வந்து நான் ஒரு 500க்கு வந்து இதுவுமே வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணி தான் வந்து வாங்கினேன். ஸோ அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர்ஸ். என்னடா க்யூட்டாக ஸ்டிக்கர்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்காதீங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து மிக்கி மவுஸ் ஸ்டிக்கர்ஸ். இங்கே பாருங்கள், மிக்கி மவுஸ் ஸ்டிக்கர்ஸ் இது. ஸோ இது வந்து நான் ஃப்ரிட்ஜில் ஒட்டி வச்சுருக்கேன். இது ரொம்பவே அழகாக இருக்கும் ஃப்ரிட்ஜில் ஒட்டினீங்கன்னா. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து டச் ஸ்க்ரீன் இங்கே முன்னாடி. ஸோ இந்த ஸ்க்ரீனில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து ஃப்ரீசர், இது வந்து ஃப்ரிட்ஜ். ஸோ இங்கே வந்து நம்மளுக்கு எந்த டிகிரிஸ் வேணுமோ அந்த டிகிரிஸில் வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து ஃப்ரீசர் வந்து எப்போவுமே வந்து 19 டிகிரிஸ்லேயும் -19 டிகிரிஸ்லேயும், ஃப்ரிட்ஜ் வந்து 3 டிகிரி செல்சியஸ்லேயும் இருக்கணும். ஸோ இங்கே வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணணுன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் ஃப்ரீசரை வந்து ஃப்ரிட்ஜ்க்கு கன்வெர்ட் பண்ணணுன்னா வந்து இதை வந்து 3 செகண்ட்ஸ்க்கு வந்து கண்டினியூஸாக இதை வந்து ப்ரெஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இது வந்து கன்வெர்ட் ஆகிடும். ஸோ அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பவர் பட்டன். ஸோ இந்த பவர் பட்டன் எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா இது வந்து நம்மளோட ஃப்ரிட்ஜ், சப்போஸ் நம்ம ஒரு 10 to 15 டேஸ்க்கு வெளியே போகிறோன்னு வச்சுக்கோங்க. ஸோ நம்மளோட ஃப்ரிட்ஜில் இருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கணும் அப்படின்னா வந்து இந்த பவர் பட்டன் வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணிடணும். இந்த பவர் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டிங்கன்னா ஒரு 15 டேஸ்க்கு உங்களோட வெஜிடபிள்ஸ் கெட்டே போகாமல் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா லாக் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ லாக்கோட பட்டன் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இதை வந்து ஒரு 3 செகண்ட்ஸ்க்கு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா லாக் ஆகிடும் ஃப்ரிட்ஜ். பாருங்கள், லாக் ஆகிடுச்சு. ஸோ இது வேண்டாம் அப்படின்னா வந்து நீங்கள் அதே திருப்பி 3 செகண்ட்ஸ்க்கு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வந்து அது அன்லாக் ஆகிடும். ஹைஜீன் ஃப்ரெஷ்ன்னு கொடுத்துருக்காங்க. அதுதான் நான் இங்கே சொன்ன பவர் பட்டன். இங்கே ப்ரெஸ் பண்ணக்கூடாது, அது வந்து அங்கே ப்ரெஸ் பண்ணும். அண்ட் இங்கே வந்து வைஃபை அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. என்னது ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இதில் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு திங் இருக்குது இந்த ஃப்ரிட்ஜில். என்ன பார்த்தீங்கன்னா வந்து வைஃபை ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃப்ரிட்ஜுக்கும் வந்து உங்கள் ஃபோனுக்கும் வந்து நீங்கள் வைஃபையால் கனெக்ட் பண்ணிக்கலாம். என்ன பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆப் ஒன்று டவுன்லோட் பண்ணணும், எல்ஜியோட ஆப். ஸோ அந்த ஆப் நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜையும் ஃபோனையும் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் எங்கே வெளியில் இருந்தாலும் வந்து வெளியிலேருந்தே வந்து உங்களோட ஃப்ரிட்ஜோட டெம்பரேச்சர் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணலாம். ஸோ இதுதான் வந்து இந்த டிஜிட்டல் டிஸ்பிளேயோட இம்பார்ட்டன்ஸ். ஸோ இதுதான் எங்களோட அழகான ஃப்ரிட்ஜ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Stay tuned with our channel for the upcoming videos. See you, tata, bye bye.